என்ன மேல தூக்கி மாற்றத்தில் இருக்கிற சவுண்டு மாறப்போகுது. ஸோ ஹலோ ஃபேமிலி, வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் விஷ்ணு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Teammfc. ஸோ என்னடா விஷ்ணு ஒரே குஷியாக இருக்க, ஒரே எந்தூசியாஸ்டிக்காக வந்து வீடியோ பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நம்ம வந்து ரொம்ப நாள் இல்லை கொஞ்ச நாளாக வந்து சரி ஓகே எக்ஸாஸ்ட்டை வந்து மாற்றணும்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம்ல. பட் எனக்கு வந்து ஃபுல் சிஸ்டத்தில் போவேணாம், ஏன்னா எனக்கு அந்த நாய்ஸ் வந்து எனக்கு வந்து ஒத்துக்கிறது இல்லை. ஏன் எதனாலங்கிறது வந்து நான் வந்து மோட்டோ விலாகில் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸாஸ்ட் மாற்ற போகிறோம் ஃபைனலாக. ஸோ என்ன எக்ஸாஸ்ட் அண்ட் எங்கே மாற்ற போகிறோம் அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே மோட்டோ விலாகில் போக பார்க்கலாம். அண்ட் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி என்னோட இன்ஸ்டாவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணாதுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேமிலி. ஸோ ஹலோ ஃபேமிலி, பேக் டு வீடியோ. அண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 12:11 ஆச்சு. நம்ம வெஸ்பா இங்கே கொடுத்துருந்தோம், சர்வீஸ் பண்ணாரா இல்லையா ஒன்றும் தெரியலையே. ரிட்டர்ன் வரும்போது மறக்காமல் கேட்கணுங்க. ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, நேராக வந்து நம்ம விக்கி ப்ரோவோட கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ விக்கி ப்ரோ யாருன்னா நம்ம ஆல்ரெடி தெரியும், நம்ம வாசனோட வ்ளாகில். அதுக்கப்புறம் அசார் கிட்டவன் வந்து கோயம்புத்தூர் வந்தப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துல வந்து ரீசெண்டாக வந்து ஒரு மீட்டப் கோயம்புத்தூரில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அங்கே தான் விக்கி ப்ரோவோட பிட் ஷாப்புக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு நம்மளோட எக்ஸாஸ்ட்டை வந்து மாற்ற போகிறோம். ஸோ என்ன என்ன எக்ஸாஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து என்ன அதெல்லாம் அங்கே போய் பார்க்கலாம். பட் ஃபுல் சிஸ்டம் கிடையாதுங்க, அது வந்து நான் இப்போயே சொல்லிடுறேன். ஃபுல் சிஸ்டம் நான் போட போகிறதே இல்லை. ஏன் விஷ்ணு நீ ஃபுல் சிஸ்டம் போடல அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஃபுல் சிஸ்டம் வந்து வண்டிக்கு வந்து ஆக்சுவலாக என்னோடய வண்டிக்கு எனக்கு அது தேவை இல்லைங்க இப்போதைக்கு. ஏன்னா எனக்கு வந்து மைக்ரைன் ப்ராப்ளம் இருக்குது. நான் ஓப்பனாக உண்மையே சொல்லிடுறேன், எனக்கு வந்து மைக்ரைன் ப்ராப்ளம் இருக்குது. ரொம்ப அதிகமான நாய்ஸு இல்லைன்னா ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து தலைவலி வந்துடும். ஸோ அதனால் இந்த லவுட் எக்ஸாஸ்ட்டு அதே மாதிரி இந்த ஃபுல் சிஸ்டம்லாம் போட்டு த்ரூ அவுட் வந்து ரைடில் ஃபுல்லாக வந்து நாய்ஸாக ஓட்டுறதுக்கு என்னால் வந்து முடியாது. பட் ஓகே, பட் சூப்பர் பைக்குக்கு வந்து ஒரு எக்ஸாஸ்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். பட் அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து என்னுடைய ஹெல்த்து தான் முக்கியம். ஹெல்த்து முக்கியம்னா இந்த சாப்பாடு விஷயத்தில் அந்த மாதிரி விஷயத்தில் கூட காம்ப்ரமைஸ் வந்து பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னால் என்னுடைய தலைவலியை மட்டும் என்னால் எப்போவுமே பேர் பண்ணிக்கவே முடியாதுங்க. அது அந்த டேவையே ஸ்பாயில் பண்ணிடும். அந்த டேயில் என்னால் வேறு எதுவுமே பண்ண முடியாது. தலைவலின்னு ஒன்று வந்துருச்சுன்னா ஸோ வந்து கொஞ்ச நாளில் எனக்கு வந்து ஓகே இன்னொரு டூரர் பைக் ஒன்று வாங்குகிறோம், அப்போ வந்து இதை வந்து வெறும் சிட்டி ரைட்ஸுக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு போவோம், இல்லைன்னா வந்து ஒரு ரொம்ப சின்ன ரைட் ஷார்ட் ரைடு மட்டும்தான் பிளான் பண்ணுவோம், வீக்லி ஒன்ஸ் தான் ஓட்டுவோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே. எனக்கு மேக்ஸிமம் வந்து மார்னிங்லாம் தலைவலி வராது, ஈவினிங் டைம் தான் வரும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து ஓகே தேவைப்படும் போது நம்ம அதை அப்போ போடலாம். ஒரு டூரர்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஃபுல் சிஸ்டம் பிளான் பண்ணும்போது பண்ணலாம். பட் இப்போதைக்கு இதை வந்து நான் அடிக்கடி சிட்டி ரைடுக்கும் எடுத்துகிட்டு போகிறேன். நம்ம ரோலெக்ஸை டூரிங்கே இவனையே வச்சு பிளான் பண்ணுறோம். பில்லியன் சீட்டை போட்டு டூரிங் லக்கேஜை கட்டிட்டு பேசாமல் லடாக் கிளம்பிடலாமான்னு ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் வந்து இப்போதைக்கு ஃபுல் சிஸ்டம் போட்டு என்னால் அந்த சவுண்டை ஃபுல்லாக கேட்டுட்டுலாம் என்னால் இப்போதைக்கு ஓட்ட முடியாது. சரி ஓகே, அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ எதுக்கு இப்போ வந்து ஸ்லிப்பானும் போடுற? ஸ்லிப்பானே வேண்டியதில்லையே, இல்லைன்னா டிகேட் பண்ணிட்டு ஸ்லிப்பான் எதுக்கு போடுறோம்? அதுவும் தேவையில்லை, அதுவும் வந்து சவுண்டு வருமே அப்படின்னு கேட்டால் ஒரு சின்ன ஒரு மன திருப்திக்கு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்லிப்பான் போடுறது சவுண்டுக்காக இல்லை. நான் மொதல் விஷயத்த சொல்லிடுறேன், லுக்கு. எனக்கு வந்து இந்த ஸ்டாக்கில் வர்ற இந்த இத்தாச்சோட சைலன்சர் லுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா நம்ம நான் R15 வந்து சைலன்சர் மாற்றினதுக்கு காரணமே லுக்கும், அதுக்கப்புறம் அதே மாதிரி சவுண்டு தான். ஸோ ஒரு 2 lakh செக்மெண்ட்டில் இருக்கிற பைக்கிலேயே வந்து நம்ம வந்து அந்த லுக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாத பட்ஜெட்டில் நம்ம ரோலெக்ஸில் வந்து அதை பண்ணிக்கவே முடியாது. ஓகே, ஒரு வார்ம் அப் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஸ்டாக் சவுண்டு வந்து நம்ம இதில் மேக்ஸிமம் நம்மளை விலாகில் வந்து கேட்காது. அப்புறம் எனக்கும் வந்து ஒரு இடத்துல ஒரு லைட்டாக ஒரு இது இருக்கும், கொஞ்சம் சைலன்சர் சவுண்ட் இருந்திருக்கலாமோ, எக்ஸாஸ்ட்டோட நோட் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு
அந்த ஒரு தோணல் இருந்துகிட்டே இருந்தது. சரி ஓகே, நான் நிறைய பேர்த்திட்ட கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ எனக்கு வந்து நான் என்ன கேட்டேன்னா, விக்கி ப்ரோட்ட என்ன கேட்டேன்னா, நான் ப்ரோ எனக்கு டீசெண்டான சவுண்டு வேணும், எனக்கு சும்மா அந்த லவுடு போட்டு அவ்வளோ பெரிய நாய்ஸ் வேணாம், அளவான ஒரு சின்ன மியூசிக்கல் நோட்டு மாதிரி ஒன்று. அதே மாதிரி கேன் வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. ஸோ ஸ்லிப்பான் வந்து நம்ம கேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டாக் கேன் அளவுக்கு பெருசு வேணாம், எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும், அது ஒன்று. அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரோ தான் எனக்கு சஜஸ்ட் பண்ணார், ஸ்லிப்பான் போட்டுக்கலாம். நான் ஷோரூமில் கேட்டப்போ அவங்களும் தான் சொன்னாங்க, ஸ்லிப்பான் போட்டுக்கோங்க, ஆக்ரோபோவிக் ஸ்லிப்பான் போடுங்க, அந்த மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நிறையா எஸ்சி ப்ராஜெக்டோடதெல்லாம் சொன்னாங்க, எஸ்சி ப்ராஜெக்ட்லாம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப லவுடாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நானே யோசித்தேன், எனக்கு வந்து இப்போது வந்து குடோனோட ஒர்க் போயிட்டுருக்கு, எனக்கு இதுலேயும் பட்ஜெட்டையும் நான் பார்க்கணும். எனக்கு ஒரு ஃபுல் சிஸ்டம் தேவைப்படுது அப்படிங்கிற பட்ஜெட்டில் அதில் ஒரு 1.5 lakhs இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் யோசிக்க மாட்டேன். பட் எனக்கு வந்து தேவையே இல்லை, எனக்கு அந்த அவுட்டர் கேன் மட்டும் மாற்றினா போதும், லைட்டாக சவுண்ட் வந்தால் போதும். அப்படிங்கும் போது தான் நான் லாஸ்ட் டைம் வந்து நான் ரெப்ளிகாவே போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளாகில் வந்து போட்டிருப்பேன். ரெப்ளிகா சைலன்சர் போகலாமா இல்லைன்னா வந்து நம்ம ஒரிஜினலே எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் வந்து கேட்டிருப்பேன். ஸோ அப்படி ஒன்று இருக்குது. ஸோ நம்ம சைலன்சர் மாற்றுறது, அச்சா சைலன்சர்னே ஒரு சைலன்சர் தானே, ஸோ எக்ஸாஸ்ட்னு சொல்லுவோம், அதுதான் ஸ்டைலாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எக்ஸாஸ்ட் மாற்றுற ரீசன் 2. சின்ன ஒரு ஆடியோ நோட் அடிஷ்னலான, இப்போ இருக்கிற ஸ்டாக்கில் இருக்கிற ஒரு அடிஷ்னலான ஒரு ஆடியோ நோட் சின்னதாக வந்து நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும் ஒன்று. இன்னொன்று, நம்மளோடைய லுக்கு வந்து காம்ப்ரமைஸ் வந்து எனக்கு வந்து ஓகே ஆயிரும். சின்ன கேன் போடும்போது எனக்கு வந்து அந்த லுக் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிரும். எனக்கு ஸ்டாக்கில் இருக்கிற லுக் வந்து பிடிக்கல, இந்த எண்டு கேனோட லுக் வந்து எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால தான் மாத்திரம். இது 2 விஷயத்துக்காக தான் நம்ம வந்து சைலன்சரை மாத்திரம். அண்ட் ஓப்பனாக சொல்லி டைம் வந்து 12:20 அண்ட் இன்னும் நம்ம லொக்கேஷனுக்கு வந்து அரௌண்ட் ஒரு 25 kilometers இருக்கும், ஒரு 30 minutes இல்லைங்க போயிடலாம். அண்ட் சார்ஜ் வேறு சுத்தமாக இல்லை ஃபோனில். ஸோ போகும்போதே விக்கி ப்ரோட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், ப்ரோ ஐஃபோன் சார்ஜர் இருக்கா, ஏன்னா சுத்தமாக சார்ஜ் இல்லை, அதில் தான் vlog எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். வாங்க ப்ரோ, நம்ம கடையில் எல்லாம் வச்சுருக்கேன், உங்களுக்கு இல்லாததா. அண்ட் ப்ரோவோட கடையில் வந்து பார்த்திங்கன்னா நாட் ஒன்லி சூப்பர் பைக்ஸுங்க. ஸோ நான் என்ன ஒன்று வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் ப்ரொமோஷன் கிமோஷன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வாங்குகிற எக்ஸாஸ்ட்டுக்கு நான் காசு கொடுத்து வாங்குறேன், அவ்வளோதான். இது வந்து அவங்க எனக்கு ஃப்ரீ பண்ணி தந்து அதுக்கு வேண்டி நான் வந்து பேசுகிறேன், பில்டப் கொடுக்குறேன், அதெல்லாம் கிடையாது. ஒரு சில விஷயம் நமக்கு தெரியல, ஒருத்தவங்க நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அந்த நாலேஜ் வந்து நம்ம கெயின் பண்ணிக்கிறோம்ல. அப்போ அவங்க சொல்லி கொடுக்கும்போது நமக்கு ஒரு புரிதல் வந்துடும், ஓ இவங்க வந்து இந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு நாலேஜான பர்சன் அப்படின்னு நமக்கு ஒரு புரிதல் வரும்ல. அதனால நான் சொல்கிறேன், ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஜென்யூனான என்ன தேவை, அந்த சிச்சுவேஷனுக்கு அங்கே என்ன தேவை அப்படின்னு மட்டும் சஜஸ்ட் பண்ணுற ஒரு பர்சன் தான் வந்து விக்கியண்ணா. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு பிகினராக இருக்கோம், சூப்பர் பைக் வாங்குகிறோம் பட்சத்தில் பிகினராக இருக்கும், இல்லைன்னா சூப்பர் பைக் மட்டும் நாட் ஒன்லி அது சூப்பர் பைக் ஒன்லி தான் ஆப்ஷனுங்கிறனால அப்படி சொல்லலை. ஒரு 390 இருக்கட்டும், ஒரு ஜிடியாக இருக்கட்டும், ஒரு R15 இருக்கட்டும், ஒரு KTM எதுவாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சீனியர் எக்ஸ்பர்ட் கிட்ட நம்ம வந்து என்னன்னு சொல்லி தெளிவாக கேட்டுக்கிறது அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு தப்பும் இல்லை. அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து அவங்களோட ஒப்பீனியன் தான் போகணுன்னு இல்லை, நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒப்பீனியன், சீனியர் சைட்லேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒப்பீனியன் கிடைக்கும். நமக்கும் நம்மளுடைய என்ன பண்ணோம் அப்படிங்கிற வந்து அந்த நாலேஜ் வந்து நமக்கும் கெயின் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு பைக் வாங்குறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு பல மாடிஃபிகேஷன்ஸ் இருக்குது, சில எக்ஸாஸ்ட் மாற்றணும், சில எக்ஸாஸ்ட்டில் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரோ வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ரோவோட லொக்கேஷனு ப்ளஸ் வந்து நம்பர் எல்லாமே வந்து நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க. விக்கியண்ணா விஷ்ணு நான் சொன்னார், இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நான் வந்து ஒரு டியூக் 390 வாங்கியிருக்கேன், இதில் என்ன எக்ஸாஸ்ட் போடலாம், நம்மக்கிட்ட அது என்ன ப்ரைஸ் வருது, வெளியே விசாரிங்க, வெளியே விட இங்கே கம்மியாக இருக்கா மாற்றுங்க, இங்கே அவ்வளோதான். வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லலை, ஏதாவது வாங்குங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை. பட் ஐடியா தெரிஞ்சுக்கணுன்னாலே நீங்கள் தாராளமாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். யாருமே வந்து ஒரு பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல யாருமே வந்துட்டு வாங்காமல சும்மா ஃபோன்லாம் பண்ணி கேட்காதீங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்க, ஒர்க்கிங் ஹவர்ஸில் வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க, தாராளமாக அவர் வந்து நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். அண்டு எல்லா விஷயங்களும், ஸோ பைக்ஸ் ரிலேட்டடான எல்லா எக்ஸாஸ்ட்டாக இருக்கட்டும், மாடிஃபிகேஷன்ஸாக இருக்கட்டும், ட்ராக் செக்மெண்ட்டில் ஓட்டுறதுக்கு உண்டான வந்து ட்ராக் அலோன்ஸு எல்லாமே, ஸோ வண்டியோட PPF ரேப்பிங்கு, டீட்டெயிலிங்கு, அது மிரரு இது மிரரு, ஆக்சரிஸு எல்லாமே, ஹெல்மெட்டு, AGV வந்து ஆர்டர் பண்ணி கொடுக்குறது எல்லாமே கம்ப்ளீட் A to Z.
ஸோ எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து அவரே வந்து பண்ணி தருவார். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஐடியாஸ் வேணும்னாலும் கேட்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு அதில் ஏதாவது வந்து டிமாண்ட் இருக்குது, ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாலும் தாராளமாக அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் காண்டாக்ட் நம்பரும் வந்து லொக்கேஷனும். நம்ம பேரை சொல்லுங்கள், கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணி தருவார் அண்ணன். ஃபேமே டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 12:40 ஆக போகுதுங்க. அண்ட் வந்து நம்ம சரவணம்பட்டி ரீச் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சிக்னல்லேருந்து ரைட் எடுத்தோம்னா நம்ம கீரநத்தம் போகிற வழியில் ப்ரோவோட ஷோரூம் இருக்கும். ஓகே அது ஓகே. இந்த சிக்னல் தான். அப்பா ஃபஸ்ட்டு பேசாமல் ஃபுட் கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு போகலாம். ஏன்னா எனர்ஜியே இல்லை சுத்தமாக. ஃபுட் லோனில் ஏதாவது ஜூஸ் கடை திறந்துருக்கான்னு பார்ப்போம். பக்கெட்ஸ் அண்ட் பர்கர் இருக்குது, அது இருக்குது, க்ரீம் ஃபஜ் இருக்குது. இங்கே ஒரு கடை இருக்கும் போல். கான்சாப்பு ஹேஃபேமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடைக்கு உள்ளே வந்து உட்காந்துட்டோம். அண்டு ஒரு 2-3 ஐட்டம்லாம் ஆர்டர் சொல்லியிருக்கேன். பயங்கர தண்ணி தாகமாக இருக்குது. அதே மாதிரி நல்ல ஐஸ்கிரீமாக படக்குன்னு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் இந்த வெயிலுக்கெல்லாம் மேட்ச் ஆயிரும். அண்டு சூப்பர் பைக்கில் ஒரு சிட்டிக்குள்ளே, அதுவும் இந்த மாதிரி சம்மர் டைமில் எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது அம்மன் கோயிலுக்கு தீ மிதிக்கிற மாதிரி தான், உட்காந்துட்டே தீ மிதிக்கிற மாதிரி கான்செப்டில் தான் இது. அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்கும். ஸோ ஓகே, நம்ம போய்ட்டு ஆர்டர்லாம் வந்ததுக்கப்புறம் லைட்டாக சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்கும். நல்லா பெருசாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் காட்ட வேணாம். நான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் போக போக வந்து மோட்டோ விலாக்லேயே கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து நாளைக்கு மத்தியானம் இது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஐஸ்கிரீம்லாம் கிடைக்காது, மனசு வேறு ஒரே வலிக்கும், அப்புறம் என்ன வந்து திட்டுவீங்க. எதுக்கு வேணாம், நான் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பேலன்ஸ் வந்து போக கண்டினியூ பண்ணுறேன். ஹேஃபேமே டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1:10 ஆச்சு. அப்பாடா, ஒரு வெயிலில் அந்த மாதிரி ஐஸ்கிரீம் போட்டு ஜூஸ் எல்லாம் குடிக்கிறது பயங்கரமானதுங்க. அதுக்கு பேர் வந்து சண்டே, ஜக்பக் சண்டே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருந்தது. ஆனால் ஃபுல்லாக சாப்பிடவே முடியல. ஸோ என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், எங்கேயாவது ஏதாவது ஒரு புது ஹோட்டலு, ஏதாவது ஒரு வித்தியாசமான ஹோட்டலுக்கெல்லாம் போகிறீங்கன்னா அந்த ஐட்டம் என்னன்னு தெரியாமல் வந்து ஆர்டர் பண்ணாதீங்க. கொஞ்சம் யூடியூப்பில் அந்த பேர் போட்டு பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு ரிவ்யூ இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால் அந்த ரிவ்யூலாம் பார்த்துட்டு, இல்லைன்னா அந்த கடைக்காரன்ட்டே கேட்டு இது ஒரு ஆள் ஃபுல்லாக சாப்பிட முடியுமா, சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்லாம் கேட்டு தெரிஞ்சதை வச்சதுக்கப்புறம் அதை ஆர்டர் பண்ணுறது பெட்டர். அது வந்து நான் இப்போ இதில் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இது ஃபுல்லாகவே சாப்பிட முடியல. 234 rupees என்னமோ போட்டு வந்துச்சு. நான் ஃபுல்லாக சாப்பிடலாம், கொஞ்சமாக தான் இருக்குன்னு நினச்சா அவன் கொண்டு வந்து வச்சுட்டான் 1.5 லிட்டர் கப்பில். வேஸ்ட்டாக போச்சு பாதி. ஸோ இதுலேருந்து அந்த பாடத்தை நான் கற்றுக்குறேன், அதை நான் வந்து உங்களுக்கும் சொல்லித்தரேன். ஸோ அதனால் எப்போ ஆர்டர் பண்ணும் போதும் பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம அண்ணன் கடைக்கிட்ட வந்துட்டோம். அண்ணன் கடை இங்கே தான் எங்கேயோ இருக்கும்.
இந்த காம்ப்ளெக்ஸ் தான் அந்த ரேஸ் ஸ்பெக். ஓகே ஃபைன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேஸ் ஸ்பெக் ஸோ விக்கி நான் கடைக்கு வந்தாச்சு. நம்ம கல்லாப்பட்டியில் அண்ணே வந்து உட்காந்துருக்காரு. வணக்கம் வந்து தாய்லாந்து மசாஜ் தூக்கிட்டு முடிஞ்சிருக்கேன். ஓகே இப்போ சூப்பராக இருக்கேன். ஸோ வந்து நம்ம வண்டி வந்து உள்ளே ஏற்றி நிறுத்தியாச்சுங்க. ஸோ என்ன எக்ஸாஸ்ட் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். பாக்ஸை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க, பேரை மறைச்சிக்குவோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸாஸ்ட்னா ஸோ லியோ வின்ஸோட எக்ஸாஸ்ட். ஆனால் இது இம்போர்ட்டடா யூகே மாடல் எக்ஸாஸ்ட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் வந்து பண்ணி தனியாக வந்திருக்கு. வந்து எக்ஸாஸ்ட்டை திறந்து காமிச்சிடலாமா? 3, 2, 1 அது என்ன அந்த பாட்டு நல்லா இல்லை. இதுதாங்க நம்ம எக்ஸாஸ்ட்டு. இது வந்து ஏதோ பிளஸ்ட் மெட்டீரியல். ஏன்னா வந்து ஆக்சுவலாக நான் என்னன்னு சொல்கிறேன், இது வந்து ஆக்சுவலாக வந்து ப்ரஷ்டு எஸ்எஸ் உள்ளே வந்து தனியாக கிளாஸ் ஹோல்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஆஸ்டினி எஸ்சிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது மாதிரியான சிஸ்டம் தான் இதுவும். இது வந்து ஸ்லிப் ஆன் சிஸ்டம் தான் இப்போதைக்கு மாற்றோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் எப்படின்னா அது ரொம்ப வந்து ஷார்ப்பாக இருக்காது, சவுண்டு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ப்ரோ வந்து நிறையா வ்ளாக் பண்ணுறது, ரொம்ப தூரம் வண்டி ஓட்டுறதுனால இது மாதிரி ஸ்லிப் ஆன் சிஸ்டம் தான். எனக்கு அந்த லவுடே வேணாம், லவுட் இல்லாமல் அளவாக இருக்கணும். அதே மாதிரி எனக்கு பேஸ் மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும். போதும் அண்ணே. அப்போ ஸ்டாக்லயே வச்சு ஓட்ட வேண்டியதானுங்க அண்ணே. அந்த ஸ்டாக் பெருசா இருக்குண்ணே, அது எனக்கு பிடிக்கல. சவுண்டே வேணாண்ணா, எதுக்குங்க அண்ணே சைலன்சர் மாத்துறீங்க? வாய்ஸ் மாடுலேஷன் சாவியே போடாமல் இருக்கலாமே. இது நல்லா இல்லைங்க அண்ணே. நான் கொஞ்சம் மக்கு பாய் அடிச்சு போடுவேன். நானே சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. அதான் ஸோ இப்போ வந்து இதை மாட்டிடலாமா? இது சிம்பிள் அசம்பிள் தான். அப்படியே எல்லாம் கழட்டி விட்டுட்டு இதுக்கு அப்படியே மாட்டினா வேலை முடிச்சு, வேற எதுவுமே இல்லை. ஓகே ஃபேமே, அப்படியே மாட்டுறதெல்லாம் அப்படியே கொஞ்சமாக பார்த்துட்டு சவுண்டு வந்து எப்படி வருது. இதுதான் நம்மளுடைய ரோலெக்ஸோட எக்ஸாஸ்ட்டு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு சிம்பிளான அந்த எல்எம்கி ரிமூவ் தான். எல்லாம் கழட்டி விட்டுட்டு இதை வந்து நம்ம மாட்ட வேண்டியதான். ஸோ மாட்டிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டாக் சவுண்ட் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு காட்டுறேன். ஸ்டாக்கை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த டேரெக்டாக ஒரு சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, அதையும் காட்டுறேன். அப்புறம் நம்மளோட எக்ஸாஸ்ட் சவுண்ட் 3 வேரியண்ட்டான சவுண்ட் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே மேம், வாங்க எப்படிலாம் அவ்வளோதாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஸ்க்ரூ செட்டப் தான். ஸோ டீசெண்டாக வந்து அப்படியே வந்து கழட்ட போகிறோம். ஹீட்டு கம்மி ஆயிடுச்சுன்னா போயிடுச்சு. ஓகே ஆனால் இது வந்து ஆல்ரெடி டைட்டானியம்ங்கிறனால அந்த மற்ற ஸ்டீலோட டைட்டானியம் சீக்கிரமாக கூல் ஆயிடுமா? அப்படியா? டைட்டானியம் கூல் டவுன் கொஞ்சம் சீக்கிரம், இன்னும் ஒரு 10% அதிகமாக இருக்கும் எஸ்எஸ் விட. அவ்வளோலாம் இல்லை, ரொம்ப டைட்டானியம் கொஞ்சம் வெயிட் கம்மி, அதான் அதோட ஸ்பெஷல். அது இல்லாமல் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா டைட்டானியமில் வந்து கொஞ்சம் ஈஸியாக பிரிட்டில் உடஞ்சிரும். அது அண்டர் பில்லியில் கீழெல்லாம் இருக்கும்போது கார்ஸுக்கெல்லாம் நம்ம ஊரில் டைட்டானியம் போட மாட்டாங்க. ஏன்னா கீழே ஸ்பீட் பிரேக்கில் தட்டிடுச்சுன்னா கழண்டு விழுந்துடும். பைஸ்க்கும் அதே தான். கொஞ்சம் டைட்டானியம் கூட எஸ்எஸ் போகிறது இன்னும் கொஞ்சம் நல்லது. மெட்டீரியல் வந்து நல்லாயிருக்கும், ஹார்டாக இருக்கும். அதனால தான் வெயிட் ஜாஸ்தி எஸ்எஸ். மேனுஃபேக்சரர் வந்து வண்டி வந்து வெயிட் கம்மியாக கொடுக்கணுன்றக்காக டைட்டானியம். சவுண்ட் பேசிக்கான நம்ம ஸ்டாக் சவுண்ட் எப்படின்னு இன்னொரு டைம் கேட்டுருங்க. ஓகே ஃபேமே, கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்மேண்டில் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து நம்மளுடைய ரோலெக்ஸோட நார்மல் ஸ்டாக். இப்போ வந்து இது வந்து என்னமோ சொல்லுவாங்களே ரெட் சிக். ஓகேவா? ஓகே ஃபேமே, நம்ம வந்து ஸ்டாக்கை வந்து கழட்டிட்டோம். ஸோ ஸ்டாக்கை கழட்டிட்டு இது வெறும் அந்த டைரக்ட் டிகேட்லேருந்து வர்ற அப்படியே டைரக்ட் சவுண்டு அது எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு கேட்போம். சவுண்டு ரொம்ப ஹியூஜாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் நமக்கு செட் ஆகும். இவ்வளோலாம் நமக்கு வேணாம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய
எக்ஸாஸ்ட் இங்கே ஸோ இதை போட்டுருவோம். ஸோ ஃபேனு நம்மளோட எக்ஸாஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 அதாவது இது வந்து லிங்க் பைப் வரும். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரோ, ஒன்று வந்து ஹைட்டாக லாங்காக இருக்கும். அது பேர் ஹை ஹங்கு, ஹை ஹங்கு. ஒன்று வந்து இது வந்து ஹை ஹங்கு, இது வந்து லோ ஹங்கு. ஸோ இதில் ரெண்டுலேயுமே வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிஃப்டாக இருக்கிற பொசிஷன் ஒன்று, இன்னொன்று வந்து ஃப்ளாட்டான நார்மல் பொசிஷன் ஒன்று, சின்ன லைட்டான சவுண்டு சேஞ்சும் வரும். ஸோ அதனால் ரெண்டுமே வந்து போட்டு பார்த்துட்டு லுக் வைஸும் அண்ட் சவுண்டும் எதுவும் வந்து நமக்கு ரொம்ப ஆஸ்பெக்டாக கம்ஃபர்டபுளாக படுதோ அதை வந்து மாட்டிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து ஹை ஹங்கு, ஓகே இதை மாட்டிக்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஹை ஹங்கில் போட்டு நம்ம வந்து இந்த சவுண்டை வந்து செக் பண்ண போகிறோம். ப்ரோ ஸ்டார்ட் பண்ணிங்களா? வந்து மேலே பார்த்த மாதிரி. இது வந்து கொஞ்சம் டைட்டாக. அப்போ இங்கே கால் நிற்கும் போது அவங்களுக்கு தெரியாது கரெக்டாக இருக்கும். ஸ்டார்ட். எவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கு இந்த சவுண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா லோகம், அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் அப்ரைட் பொசிஷன் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ஃப்ளாட்டு. ஆனால் இது வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் வந்து ஒரு கனெக்டர் வந்து போடும். இந்த கனெக்டர் வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து நார்மலாக ஆஸ் யூஸ்வலாக இருக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணி கார்பன் ஃபைபராங்கண்ணே. இது நான் கூட ஏதோ அந்த கருப்பு கலர் டப் இதான் நினைச்சேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்பன் ஃபைபரோட அந்த லிங்க் தான். ஸோ பார்க்கவே நல்லா இருக்கு. ஓகே, இந்த பொசிஷன் வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து அங்கிருந்து பார்த்தா தான் இந்த செட்டப் எப்படி இருக்குன்னு தெரியும். இது வந்து லோ ஹங்கோட அந்த பொசிஷன். ஸோ வந்து பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸ்டார்க்கு அத்தா அச்சோடு நல்லா திமிங்கல மாட்டு தச்சோடு இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு மாதிரி பார்க்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். அண்ட் இதோட சவுண்டு வந்து கொஞ்சம் லைட்டாக வேரி ஆகும். அது வந்து இப்போ சொல்லிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏன்ன மேலே தூக்கி மாற்றத்தில் இருக்கிற சவுண்டு வரப்போகுது. புதுசாக சொல்கிறீங்களே. கண்ணாடியை திருவினா வண்டி ஆஃப் ஆயிடுமா? இதுவே மாட்டிக்கலாம். ஆமா, ஏன் எதுக்கு அதனால கிடையாது. இந்த எக்ஸ்ட்ரா இந்த கிளிப்புக்காக நம்ம இதில் மாற்றோம். அது வந்து டைரக்டா இங்க மாற்ற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கார்பன் ஃபைபர் போட்டு ஒரு பீஸ் போட்டு அப்படி இப்படி கனெக்டர் கொடுத்து அப்படி இங்கே ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் அதே மாதிரி இல்லாம இது ரொம்ப ஹையா வந்ததுன்னா கால் ஒருவேளை தப்பி தவறி செருப்பு போட்டுருக்கவங்க இல்லைன்னா நம்ம அப்புறம் சில பேர் மாதிரி காலில் சைலன்சர் சுட்டு அலைய வேண்டியதான். ஆமா, சில பேர் வீடியோகிராஃபர் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சர்ப்ரைஸாவே இருக்கும். ஸோ கேமராமேன் யாருன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. ஓகே, ஸோ வந்து ஃபைனலாக வந்து நம்ம இதை வந்து லோகம். ஸோ லோகமே வந்து நம்ம வந்து ஃபைனல் பண்ணுறோம். அந்த ஓகேங்க, அந்த எக்ஸாஸ் வந்து மாட்டிக்கிறோம். கரெக்டாக எக்ஸாஸ்லாம் மாட்டி முடிச்சுட்டு வண்டியை வந்து, ஆனால் இது நம்ம க்ளோஸ்டு ரூம்குள்ளங்கிறனால சவுண்டு கொஞ்சம் அதிகமாக கேட்கும் அவுட்டர் சர்ஃபேஸோட. அவுட்டர் சர்ஃபேஸ் போனால் தான் அந்த ரியல் சவுண்டை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதனால் மாட்டி முடிச்சதுக்கப்புறம் கீழே இறக்கி விட்டு சவுண்டு எப்படி வந்து பார்த்துருவோம். வேறு மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு வந்து எக்ஸாஸ்ட் வந்து மாட்டி முடிச்சாச்சு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நிற்குது. அண்டு இப்போ வந்து சும்மா ஒரு ட்ரையல் ரன் வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் தான். ஸோ எக்ஸாஸ்டோட செட்டப் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்து பாருங்களேன், செம்மையாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி இருக்கிற அந்த ஸ்டாக்கோட அந்த அவுட்லுக்கும் அந்த பிளஸ்ட் சர்ஃபேஸ் ஒரு மாதிரி வந்து சில்வர் குரோம், டார்க் கிரே குரோம் மாதிரி ஒரு ஃபினிஷும் வந்து பார்க்குறது சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அண்ணனோட கடை வந்து இதுதான், Spec Automotive. நான் ஆல்ரெடி பிளாகில் வந்து சொல்லியிருக்கிற மாதிரி தான், பொருள் வந்து வாங்கணும் அப்படின்னு தான் இங்கே வரணும்னு இல்லை. நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரியல, ஒரு சில விஷயத்தில் ஐடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஆனால் சொல்லிடுவீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்னதுக்கு தேங்க்யூ. கண்டிப்பாக நாங்கள் இப்போ எல்லாருக்குமே பொறுமையாக இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி அட்வைஸ் பண்ணி தான் பொருள் கொடுப்போம். இப்போ வந்து நம்ம சும்மா வந்து ஒரு ட்ரையல் ரன் மாதிரி போயிட்டு வந்துடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஸ்டாக் ஓட்டின அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, இப்போ வந்து நம்ம எக்ஸாஸ்ட் மாற்றிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் ஒரு ரன் வந்து போயிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து பேலன்ஸ் வந்து நான் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ரெவ் பண்ணி காமிச்சிருங்க. ஓ மை காட் அண்ணா, ஒரு ரைடு வந்து போயிட்டு வந்துடுறேன். வாவ், செமையாக இருக்குங்க அந்த ஆடியோ. அப்பா, அப்போதான் ஒரு சூப்பர் பைக்கோட ஃபீல் தருது. ரொம்ப நான் சொன்ன மாதிரி தான், ரொம்ப ஒரு மாதிரி வந்து இரிட்டேட்டான அந்த சவுண்டெல்லாம் எதுவும் வரல இதுலேருந்து. வாவ், செமையாக இருக்குங்க அந்த நோட்டு கேட்கவே. ஓகே, நம்ம வந்து யூட்டன் அடிச்சிடலாம். ஒரு மாதிரி நீட்டாக இருக்கு. இந்த சவுண்டு தாங்க எதிர்பார்த்தேன். அண்ணன் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டார் அண்ணன். பறக்குது, பட்டைய கலப்புது பிசிறு. ஸோ இதில் இழுத்து ஓட்டணுங்கிற சரியான ஆடியோ நோட்டு, வெறித்தனம். வா, சாட்டிஸ்ஃபைடுங்க, சாட்டிஸ்ஃபைடு, உண்மையாலுமே சாட்டிஸ்ஃபைடு. இந்த சவுண்டு தான் நான் எதிர்பார்த்தேன். வேறு எனக்கு ஒரு துளி சவுண்டு வேணும், ஒரு துளி கூட அந்த இரிட்டேஷன் ஃபீலே ஆகல. அண்ட் செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குங்க, ஸ்வீட்டாக, ஒரு மாதிரி ஹம்புலாக. ஈவன் வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம யாராவது நிறுத்துனாங்க, டிராஃபிக் இன்ஸ்பெக்டரோ இல்லைன்னா போலீஸோ நிறுத்துனாங்கன்னா கூட அவங்கக்கிட்ட ஒரு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அப்பா, இதை தான் எதிர்பார்த்தேன். வா வா வா, தரமா இருக்கு. கையை கொடுண்ணா, முதல்ல கையை கொடுண்ணா, தரமா இருக்குண்ணா. இதுதான் எதிர்பார்த்தேன். இந்த ரொம்ப ஒரு மாதிரி அது மேபி எனக்கு இங்கே கொஞ்சம் டிராஃபிக்கில் தெரியல, ஆனால் நான் இதுதான் எதிர்பார்த்தேன். ரொம்ப ஒரு மாதிரி ஹெல்மெட்டுக்குள்ளே இரிட்டேஷன் இல்லாமல். ஏன்னா நான் டூரிங் இதில் தான் பிளான் பண்ணியிருக்கேன். பிள்ளைனை பேசாமல் இதை வச்சு நீட்டாக இருக்குது.
அதாவது இந்த ரெப்ளிகா மாடல் ஹெல்மெட்டுக்கே உள்ளே வந்து நாய்ஸு கம்மியாக தான் கேட்குது. இல்லை இதுவே நம்ம ஒரு KYT ஃபுல்லு AGVலாம் ஒரிஜினல் போட்டு நல்லா பேடிங்லாம் டைட்டாக இருந்ததுன்னா யாராவது சவுண்டு வந்து தொந்தரவு போடுற மாதிரி இந்த ஆம்பரை வந்து கேட்பான். கரெக்ட். கேட்குறதுக்கு அவனுக்கே நல்லா இருந்தால் யாரையும் செம்மையாக இருக்குண்ணா. அண்டு வண்டியோட லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே பண்ணலைங்க. டிகேட் பண்ணல, அது இதெல்லாம் எதுவுமே பண்ணல. வந்து வாங்கினோம், அந்த எக்ஸாஸ்ட்டை மாட்டணும், அவ்வளோதான். டீசெண்டாக வேலையை முடிச்சிட்டோம். அண்ட் ரொம்ப நன்றி. PPF எப்போ வரீங்க? PPF அவ்வளோதாண்ணா. நான் இதை போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டி கொஞ்சம் செட் பண்ணி ஜாலியாகிட்டு நம்ம அடுத்த விலாகுக்கு வந்து அண்ணனோட கடைக்கு தான் வந்து PPF ரேப்பிங்க்கு வந்து வரப்போகிறோம். ஸோ நம்ம பைக்கு நம்பர்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுடைய அவுட்டர் ரேப்பிங் வந்து பண்ண முடியும். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி விஷயத்துக்காக இந்த PPF வந்து ரேப் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் வந்து வச்சுருந்தா. ஸோ அண்ணன் கடையில் தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ அண்ணனோட கடையோட லொக்கேஷனு டிஸ்கிரிப்ஷனோட லிங்க்கில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், வாங்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் இல்லை நான் பரவாயில்ல. ஆனால் ஃபஸ்ட்டே நான் வந்து முன்னாடியே திங்க் பண்ணிட்டேன்ல, ஓகே இன்றைக்கி மாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அதில் விலாக் வந்து லேட் ஆனதுக்கு காரணம் அண்ணன் தான். ஆனால் பொருள் தரோம். விலாக் லேட் ஆனதுக்கு காரணம் அண்ணன். இது மற்றபடி செம்ம சாட்டிஸ்ஃபைடுங்க. இந்த ப்ரைஸுக்கு இது என்ன ப்ரைஸ்ன்னு வந்து நான் பேலன்ஸ் எல்லாம் வந்து மோட்டோ விலாகில் போகும்போது சொல்லிட்டே போகிறேன். பட் இந்த ப்ரைஸுக்கு செம வருது. நான் வந்து ஒரு கஸ்டமராக வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன். ஸோ ஓகே ஃபேமே, பேலன்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் வந்து அண்ணன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு முடிச்சதுக்கப்புறம் அண்ணன் தான் வந்து நமக்கு மாட்டி கொடுத்தாரு. மாட்டுற போதெல்லாம் மாஸ்கோட இருந்தார். இப்போ வந்து மாட்டிக்கிட்டீங்களே என்ன கேமராவில். ஸோ அவர் பாட்டுக்கு நீட்டாக தெளிவாக வந்து மாட்டி கொடுத்துட்டாரு. ஸோ நம்மளோட பேலன்ஸோட அந்த ஸ்டாக்கோட இதெல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். என்றைக்காவது ஒரு நாள் காரில் வரும்போது நாளைக்கு இல்லை நாளானிக்கு வந்து எடுத்துக்கலாம். ஓகே ஃபேம், பேலன்ஸ் எல்லாம் உள்ளே போய் கொஞ்சம் நேரம் பேசி முடிச்சதுக்கப்புறம் போக போக வந்து கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் சேனலை இப்போ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அண்ணே கைண்ட்லி அவாய்ட் திஸ் கை. ஸோ ஃபேமே டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:15 ஆச்சு. அண்ட் வந்து நம்ம கிளம்பிட்டோங்க. வாவ் செம்மையாக இருக்கே, ஒரு மாதிரி செம்மையாக இருக்கே. சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா கோயம்புத்தூரில் கிராஸ்கட் ரோடு வரைக்கும் ஒரு சின்ன வேலை இருக்குது. ஸோ ஒரு ஹெல்மெட் வந்து பார்த்து வச்சுருக்கேன். ஸோ சொல்லி வச்சுருந்த நம்ம கடையில். ஸோ அதை வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ அதெல்லாம் வந்து விலாகாக வராது. அதெல்லாம் வந்து நம்ம இன்னொரு நாள் வந்து நான் வாங்க போகும்போது விலாகாக பண்ணுறேன். அண்டு ஓகே ஃபேமே, பேலன்ஸ் எல்லாம் அப்படியே வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். அண்டு சேனலை இப்போயும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விலைக்கு தட்டி விட்டுக்கோங்க. ஓகேங்க, பேலன்ஸ் எல்லாம் வந்து வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன். அண்டு ஏதோ ஒன்று வந்து நான் அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாஸ்ட்டோட ப்ரைஸு எக்ஸாஸ்ட்டோட ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாஸ்ட்டோட ப்ரைஸ் எவ்வளோ ஆச்சுன்னா ஜஸ்ட்டு 35,000. என்னடா உனக்கு வந்து 35,000ங்கிறது ஒரு ஜஸ்ட்டா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நான் சொல்கிறது, நம்ம சூப்பர் பைக்குக்கு எக்ஸாஸ்ட் வந்து போடணும் அப்படின்னு பிளான் பண்ணாலே 1 lakh 2 lakhன்னு பிளான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வாசன் மாப்பிள்ளைலாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டால் 2 lakh எக்ஸாஸ்ட் தான் போடுவேன்னு சொல்லுவான். ஃபுல் சிஸ்டம் போடுவேன். ஏன்னா அவனுக்கு வந்து அது மேலே தான் க்ரேஜு. பட் எனக்கு வந்து அது மேலே வந்து துளி கூட வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா என்னால் வந்து அந்த சவுண்டு கேட்டுகிட்டே வந்து கண்டினியூஸாக ஓட்ட முடியாதுங்க. பட் மாப்பிள்ளைக்கு அந்த மாதிரி இல்லை. மாப்பிள்ளைக்கு வந்து பப்ளிக் அட்டென்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவன் வந்து ரொம்ப ரசிப்பான் அந்த சவுண்டை. ஸோ அதனால் அவனுக்கு வந்து அது தேவை. எனக்கு வந்து தேவையில்லை. எனக்கு இந்த கேன் போட்டு அந்த லுக்கில் வந்து நான் வந்து 80% வந்து சாட்டிஸ்ஃபைடுங்க. ஸோ அவுட் ஆஃப் 100ல் வந்து ஒரு 70 to 75% வந்து நான் லுக்ஸில் வந்து சாட்டிஸ்ஃபைட். அந்த அவுட்புட் எப்படி இருந்ததுங்கிறது அதே மாதிரி. பட் எக்ஸாஸ்ட்டோட அந்த நோட் அவுட்புட்டில் வந்து நான் வந்து 100க்கு 90% வந்து சாட்டிஸ்ஃபைடுங்க. ஸோ உண்மையாலுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. நான் என்ன நினச்சி வந்தனோ அது எனக்கு அப்படியே கிடச்ச மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அதனால் ஒரு 2-3 நாள் டிலேவாக போச்சு. ஏன்னா இந்த வீடியோ வந்து புதன்கிழமையே நம்ம போட வேண்டியது. பட் எக்ஸாஸ்ட் வந்து அன்றைக்கி வந்து சரியாக அமையலைங்கிறதுனால மறுபடியும் வந்து ரீஷிப்பிங் பண்ணி எல்லாம் பண்ணி கரெக்டாக பண்ணி எல்லாம் பண்ணி விட்டுருந்தோம். எனிவே கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் சிறப்பாக முடிஞ்சது. ஸோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, பொறுத்தார் பூமி ஆழ்வார்ங்கிறது. ஸோ பொறுத்ததுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செமையாக இருக்குங்க.
பேஸ் எஃபெக்டோட ஃபீல் நல்லா வருது. ஓகே, நம்ம அப்படியே கிராஸ் கட்டில் போயிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேலன்ஸ்லாம் வந்து வீட்டில் போயிட்டு எண்டிங் vlog பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. அண்ட் செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க. நம்மளோடைய எக்ஸாஸ்ட் வந்து நான் என்ன வந்து எதிர்பார்த்தனோ அது அப்படியே இருந்தது. ஸோ ஃபுல்லாக வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன். இப்போது நினைத்ததெல்லாம் நன்மைக்கே முடிஞ்சது. ஸோ வெயிட் பண்ணோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பலன் கிடச்சிருச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து என்ன vlog வரப்போகுதுன்னா, நம்ம வந்து நம்மளுடைய 10Rக்கு வந்து பிபிஎஃப் வந்து ரேப் பண்ணலான்னு ஒரு பிளானு. ஸோ கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சேம் வந்து நம்ம விக்கியானா கடையில் தான் வந்து பிபிஎஃப் ரேப் பண்ணுவேன். ஸோ ரேப் பண்ணுற டே அன்னைக்கு வந்து நான் வந்து இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடுறேன். ஸோ கோயம்புத்தூரில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது, நம்ம தம்பி அண்ணன் தங்கச்சி யாராவது இருந்தீங்கன்னா தாராளமாக வாங்க. ஸோ பிபிஎஃப் ரேப் எப்போ பண்ணுறோனோ அப்போ வந்து இன்ஸ்டாவில் வந்து ஸ்டோரி அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃபேமிலி, இந்த வீடியோ இதோட எழுப்பிக்கிறேன். சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான தட்டிட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாவோட லிங்க் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. லவ் யூ ஃபேமிலி.